கதிரவ நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிறது Bruxism பற்றி. Bruxismன்றது ஒரு விதமான பழக்க வழக்கம். பழக்க வழக்கங்கள்லேயே நல்லதும் இருக்குது, தீங்கு விளைவிக்கிறதும் இருக்குது. அப்படிப்பட்ட பழக்க வழக்கத்தில் தீங்கு விளைவிக்கிற பழக்க வழக்கம் தான் Bruxismனு சொல்லுவாங்க. இது சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்கும். அந்த மாதிரி இந்த பழக்க வழக்கம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவப்படும் போதோ இல்லை டென்ஷன் ஆகும் போதோ, மன அழுத்தம் இருக்கும் போதோ, அதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கும் போதோ, இல்லை படபடப்பு இருக்கும் போதோ, ஒரு அழுத்தத்தோட பற்களை கடிக்கும் போது அந்த ஒரு பழக்கத்தை வந்து Bruxismனு சொல்லுவாங்க. ஸோ அந்த Bruxism வந்து எப்படி நம்ம வந்து தடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நைட் கார்டன் சொல்லுவாங்க. அதை பயன்படுத்தி நம்ம தடுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதுக்குன்னு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன்றது இது வரைக்கும் இருந்ததில்லை. ஸோ Bruxism இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல் வந்து ரொம்ப தேஞ்சிரும். ஸோ ரொம்ப தேய்றதுனால உங்களுக்கு பல் கூச்ச வரலாம், தாடைகளில் வலி எடுக்கலாம், தலைவலி இருக்கலாம், அப்புறம் உங்களுக்கு சில டைம் பல்லில் வீரல் விடும், அதனால் ஃப்ராக்சரும் ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து நைட் கார்டு யூஸ் பண்ணி நம்ம தடுக்கலாம். சரி, பழக்க வழக்கங்கள்னு பார்க்கும்போது தீங்கு விளைவிக்கிற மாதிரி பழக்க வழக்கம் சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய இருக்கும். அப்படி என்னென்னலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உதட கடிக்கிறது, அப்புறம் விரல் சுப்புறது, வாய் வழியாக மூச்சு விடுறது, இதெல்லாம் வந்து சில தீங்கு விளைவிக்கிற பழக்க வழக்கங்கள். இதனால் அந்த பற்களும் அதை சார்ந்த சதைகளுக்கும் தீங்கு நிறைய விளைவிக்கும். ஸோ Bruxismன்றது பற்களை தான் மோஸ்ட்டாக பாதிக்கும். ஸோ பற்களில் பாதிக்கும்போது இந்த மாதிரி பல் கூச்சம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேக்ஸிமம் தூங்குற போது தான் இது வந்து ஜாஸ்தி பண்ணுவாங்க, குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி. இந்த நைட் கார்டு எப்படி போடுவாங்கன்றத பார்க்கலாம். நைட் கார்டு எப்படின்னா, நம்ம பல்லோட அச்சு எடுத்துருவாங்க. அச்சு எடுத்து அதை லேபில் கொடுத்து ஒரு கார்டை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுவாங்க. அந்த கார்டு வந்து ராத்திரி தூங்கத்துக்கு முன்னாடி போடுறதுனால அதுக்கு பேர் நைட் கார்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இருக்குது, சாஃப்ட் ஸ்ப்ளிண்ட்னு சொல்லுவாங்க. சில பேர் அந்த கோவத்துலேயோ இதுலேயோ கடிக்கிறதுனால அந்த சாஃப்ட் ஸ்ப்ளின்ஸை வந்து யூஸ்வலாகவே மாட்டிப்பாங்க. அது ஸோ கடிக்கும் போதும் அந்த சாஃப்ட் ஸ்ப்ளிண்ட் வந்து நம்ம அந்த அழுத்தத்தை வந்து டைரெக்டாக பல்லு மேலே இல்லாமல் அந்த சாஃப்ட் ஸ்ப்ளிண்ட்டே வந்து அது எடுத்துக்கும். அதனால் உங்களுக்கு பல்லில் இருக்கிற தேய்மானமும் வந்து குறையும். ஸோ அந்த பல் கூச்சமும் இருக்காது. மவுத் கார்ட் இல்லைன்னா சாஃப்ட் ஸ்ப்ளிண்ட் பற்றி நான் சொன்னேன். ஸோ அதை தாண்டி நம்ம இன்னொரு ட்ரீட்மெண்ட் என்னென்னா, அந்த சென்சிட்டிவாக இருக்கு இல்லையா, அந்த பல்லெல்லாம் வந்து நம்ம க்ரௌன்ஸ் அந்த மாதிரி போட்டு அந்த சென்சிட்டிவிட்டியை குறைக்கலாம். ஏன்னா பாதிப்பு ஜாஸ்தியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த க்ரௌன்ஸ்லாம் தேவைப்படும். இன்னொரு தடுப்பு முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதனால் நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸோ அழுத்தமோ வருதோ அதை தடுக்கிறது. அதுக்கு வந்து எதர் மெடிகேஷன்ஸ் ஆர் தெரப்பீஸ் போனால் நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஆன்சைட்டியும் குறையும் போது இந்த ஹேபிட்டும் குறையறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இதை தாண்டி சில பேருக்கு பல்லில் இருக்கிற ஏடாகுடமாக இருக்கிறதுனால பிரச்சனைனால கூட Bruxism வரலாம். அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது பற்களில் வந்து அந்த பிராக்கெட்ஸ் போட்டு கிளிப்பு போடுறதுன்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த மாதிரி பிராக்கெட்ஸ் போட்டு நம்ம வந்து பற்களை வந்து அலைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து Bruxism குறையறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த அலைன்மெண்ட்ன்ற ப்ரொசீஜர் வந்து ஈவன் மவுத் ப்ரீதிங்க்கும் யூஸ் பண்ணலாம். மவுத் ப்ரீதிங்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு விதமான ஹேபிட் தான். அந்த ஹேபிட்டில் வந்து நம்ம வாய் வழியாக சுவாசம் பண்ணும்போது நம்ம பற்கள் வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக விரிய ஆரம்பிக்கும், முன்ன வர ஆரம்பிக்கும். அப்போது வந்து என்ன ஆகுதுன்னா வாய் வந்து முழுசாக மூட முடியாத கண்டிஷனில் நம்மளுக்கு வந்து ஈரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீங்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் நிறைய காற்று படுறதுனால கொஞ்சம் ட்ரை ஆகிடுது. அதனால் நம்மளுக்கு வந்து ஈர் பிரச்சனைகளோ அப்புறமா வாய் மூட முடியாததுனால பார்க்குறதுக்கும் அந்தளவுக்கு ப்ளசண்ட்டாக இருக்காது. அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இந்த மாதிரி ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட்டும் போகலாம். அந்த மாதிரி ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட் போகும்போது நம்ம பற்களை உள்ளே தள்ளுவோம். இதை மட்டும் பண்ணுறதை தாண்டி நம்ம எந்த நாள் இந்த பிரச்சனை வருதுன்றதையும் பார்த்து அதையும் தடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு நோஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அதனால தான் அவங்க வந்து வாய் வழியாக சுவாசம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நம்ம வந்து மூக்கில் இருக்கிற பிரச்சனையை வந்து முதல்ல தீர்க்கணும். தீர்த்துட்டதுக்கப்புறம் நம்ம பற்களுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கவங்க வந்து Bruxism சில டைம்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இஎன்டி கிட்ட போய் இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் பிளானை சொல்ல முடியும். இன்னைக்கு நம்ம Bruxism அப்புறம் மவுத் ப்ரீதிங் அப்படின்ற 2 விதமான பழக்க வழக்கங்களை பற்றி பார்த்தோம்.
அடுத்த எபிசோட்ல வேற ஒரு டாபிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.